வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். டுடே சமையலில் கடலைப்பருப்பு கார சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, தேவையான அளவு. எண்ணெய் சூடாயிடுச்சு. அதில் கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. நான் இது ஒரு 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்கிறேன், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் செவந்து வரட்டும், கொஞ்ச நேரம் அப்படியே வதக்கி விடுங்க. இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கினா போதும். நீங்கள் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் அதிகமாக வச்சா கடலைப்பருப்பு காந்திரும். இதோ செவந்து வந்துருச்சிங்களா? இப்போ ஒரு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வரமிளகாய் 2 போட்டுக்கலாம். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கூடுதலாக கூட சேர்த்துக்கலாம். எங்களுக்கு காரம் கொஞ்சம் கம்மியாக வேணுங்கிறதுனால கம்மியாக சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் நேரம் அப்படியே வதக்கிக்கலாம். அடுத்து ஒரு பெரிய சைஸ் தக்காளி 1 பொடியாக நறுக்கினது, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது கூடவே கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். இதில் முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா, ஒரு 2-3 இலை புதினா இலை இது கூட சேர்த்திங்க அப்படின்னா இதோட டேஸ்ட் இன்னும் ரொம்ப கூடுதலாக இருக்கும். நம்ம எப்போதும் சாதாரணமாக வெங்காயம், தக்காளி, வரமிளகாய் வச்சு கடலைப்பருப்பு சட்னி செஞ்சுருப்போம். இது கொஞ்சம் புதினா இலை சேர்க்கறதுனால இன்னும் கொஞ்சம் கூடுதலான சுவை கிடைக்கும். பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை எடுத்து ஆற விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் ஆறட்டும். வதக்கிய பொருள் அனைத்தையும் போட்டு மிக்ஸி ஜாரில் இப்படி அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சிருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சிருக்கேன். அரைத்த சட்னியை இன்னொரு பவுலில் மாற்றிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம அதில் வந்துட்டு வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்காக எண்ணெய் சேர்த்துருக்கோம். இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்தா போதும். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, கடுகு பொரிஞ்சு வந்துருச்சு. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். தாளித்த கலவை எடுத்து இது சட்னியில் கொட்டிக்கலாம். அவ்வளவுதான், சுவையான கடலைப்பருப்பு கார சட்னி ரெடி. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.